ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க மகிழ்ச்சி பேசுறேன். நம்மளோட 100 days 100 வீடியோ சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து டே 14ங்க. சரிங்களா? சரி, ஓகே. நம்ம வந்து உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா, நம்மளோட சேனலுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து சேனல் ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணீங்க. இந்த நம்ம பெக்கர் சேனலையும் சரி, மெயின் சேனலையும் சரி, மகிழ்ச்சி சேனலையும் கமெண்ட் பண்ணீங்க. அதை பத்தி நான் உங்கள்ட்ட இந்த வீடியோல சொல்றேன். ஓகேங்களா? ஆனா வந்து இப்போ கூடிய சீக்கிரமே சொல்லிடுவேன். நான் வந்து இழுத்துக்கிட்டு போய் ரொம்ப நேரம் இழுத்துட்டு போயெல்லாம் சொல்ல மாட்டேன். இப்போ சொல்லிடுவேன். வரு ட்ரிபிள் லைனுங்க. நான் இன்னும் இங்க இருந்து அங்க போனேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து நிக்கிறேன். சந்தான கேரக்டர் மாதிரி இப்போ எனக்கு இந்த ட்ரிபிள் லைன் ஆக்கி விட்டுருச்சு. சந்தானனா புதுசா வந்து பாக்குறவங்களுக்கு புரியாது. சாண்டனியோ. சரி, ஓகே. புதுசா வந்து பாக்குறவங்க சொன்னதான் ஞாபகம் வருது. யாராவது இந்த வீடியோ வந்து புதுசா வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வந்து 50K ஃபேமிலி ரீச் பண்ணணும், அதுக்காக தான். சரி, ஓகேங்களா? அப்புறம் வந்து நான் இன்னொன்று வந்து என்ன சொல்ல நினைச்சேன் உங்கள்கிட்ட. இந்த வீடியோல கண்டிப்பா நிறைய இடத்துல நீங்க வந்து ஃபன்னான 18+ வந்து கேட்க வாய்ப்பு இருக்கு. அது என்ன ப்ரோ 18+ல ஃபன்னு சீரிஸ் எல்லாமே ஒன்று தானே ப்ரோ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒண்ணுதான் போயிடுச்சு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மைனஸ் எவ்வளவு மைனஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா 47 மைனஸ் ஆயிருக்குது. இவங்க இந்த 3 பேரையும் போய் வாலண்டியரா வலுக்கட்டாயமா வலியக்க கூப்பிட்டு வந்ததுக்கு இவங்களால என்ன முடியுமோ அதை நல்லா பண்ணிட்டாங்க. சரி, ஓகேங்க. இதுக்கப்புறம் நான் இவங்களை வந்து செல்லமா 4 வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சிட்டு அழைச்சிட்டு போயிடும் மேட்ச் விளாட. இங்க பாருங்க, ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து சிவா ஒய்டி இருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் பிளேயர் தான். ஸோ இந்த லாபி பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் லாபி தான். ஆல்ரெடி நாங்கள் போன லாபி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு லாபி. அதை விட இது ஒரு பயங்கரமான லாபியா இல்லைனாலும் நான் சொல்ல மாட்டேன். பட் இது ஒரு கிராண்ட் மாஸ்டர் லாபி. ஸோ அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது வந்து ஒரு நார்மலான சாதாரண லாபி கிடையாது. சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். 18+ விரும்பாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த வீடியோ பார்க்க வேண்டாம். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், இதுல கண்டிப்பா 18+ இருக்கும். சரிங்களா? சொந்த அதை பத்தி யார் மனதையும் புண்படுத்துற மாதிரி நாங்க பேச மாட்டோம். இது ஒரு ஃபன்னா தான் போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? கேம் பிளே இருக்கோ இல்லையாங்க இந்த வீடியோல? கேம் பிளே வந்து நீங்க எதிர்பார்க்க முடியாது அந்த அளவுக்கு பெருசா. பட் வந்து பாத்தீங்கன்னா வந்து வீடியோ ஃபன்னா இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு 4 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி 2 நிமிஷம் இதுலயே பேசி ஓட்டிட்டேன். இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கரமா போக ஆரம்பிக்கும். உங்களுக்கே தெரியும், ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு வீடியோ பார்த்துட்டு போன மாதிரி இருக்கும். பட் வந்து 18+ இருக்கும். அதையும் சொல்லிக்கிறேன். நாங்க எப்போதுமே இப்படிதான் நார்மலா பேசி விளையாடுவோம். வாழை போட்டு ஓசிக்கல் அடிக்கலாம்னு பாத்துருக்கேன். நான் எதுக்காக அந்த இடத்துல குளோவால் போட்டேன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் டீம்மேட் பேசுறதை கேட்க வச்சேன். சரி, ஓகே மக்களே, இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க வேணும் அப்படின்னு. அண்ட் வீடியோ ஃபுல்லா பார்க்காம கமெண்ட் பண்ணாதீங்க. சரிங்களா? எதுக்காக சொல்றேன் உங்களுக்கே புரியும் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம். அண்ட் டெய்லியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோ நம்மளால போட முடியாது. ஏன்னா 18+ விரும்பாதவங்களும் நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்காக தான். சரிங்களா? உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் ஸ்டார்டிங்லேயே சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அது இன்னும் சொல்லலை. பார்த்தீங்களா? என்ன அப்படின்னா, நம்ம சேனல் மகிழ்ச்சி சேனல் பார்த்தீங்கன்னா ஹேக்கெல்லாம் ஆகலைங்க. சரிங்களா? ஜஸ்ட் அது ஒரு ப்ரொமோஷனு. நம்ம RX பைக் சரி பண்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் பேமெண்ட் தேவைப்பட்டுச்சு. பெருசாலாம் இல்லை. இந்த வீடியோக்கு பார்த்தீங்கன்னா 2000 தான் கொடுப்பாங்க. நான் உங்கள்கிட்ட எதையும் மறைக்க விரும்பல. இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பேமெண்ட் தேவைப்படுது. இப்போ ரீசெண்டாக நம்ம வீடியோ பேசுறதெல்லாம் வந்து லோவா கேட்குதுன்னு நம்ம சவுண்ட் அதிகமாச்சா இறையுது. பார்த்தீங்களா? உங்களுக்கே தெரியும். வீடியோ நல்லா சவுண்ட் ஃபுல்லாக வச்சு பார்த்தாலும் ஹெட்ஃபோன் போட்டு கேட்டாலே உங்களுக்கு தெரியும். அதை சரி பண்ண முடியாது. நம்ம அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு மைக் வாங்கிக்கலாம், மைக் வாங்கி பேசலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதனால இன்னும் ஒரு சில ப்ரொமோஷன் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட மகிழ்ச்சி சேனலில் வந்து நீங்கள் வந்து பார்க்க நேரிடலாம். இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். இப்போ இந்த வீடியோ பார்த்து நீங்க வந்து என்ஜாய் பண்ணுங்க. மகிழ்ச்சி சேனலை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? டேய், இந்த 18+ பேசாம விளையாடுங்களா? எல்லாரும் பேசுனது என்னமா? அப்ப பேச வேண்டாம். கோவத்துல இருந்தா கடுப்புல இருந்தா பேசுவேன். மைனஸ் மாதிரி பண்ணி விட்ட. முன்னாடி ஒளிஞ்சு ஆறாயிடா, நல்லா ஆறாயிடா. எங்க அம்மா ஆமாடா ஒளிங்க என்னை பார்த்துட்டு ஓடுறாங்க. ஒளிஞ்சு குடிச்சாடா. வரத்தே சாரி ட்ரைனிங்கா வருது. நான் என்ன பண்ணேன்? செம்ம டேமேஜ் ப்ரோ. 2 பேருக்கு இல்லையாடா உனக்கு? உள்ள வரணும் வருது. டவுன் எங்கடா இருக்கான்? டேய், நீ என்ன டவுன் அடிக்கலடா? அவனை கிறுக்கு போயில என்னடா பண்ணிட்டு இருக்க? அண்ணா ஒரு டவுன் என்ன கீழ விடுங்க. தூக்கி வர. நோ ப்ரோ. தேங்க்ஸ். ரெடி பிடிச்சா. டவுன். ப்ரோ பைக்கே கிடைக்க மாட்டேங்குது ப்ரோ. நீ இன்னும் எடுக்கல எதையும்? கார்ல சுத்திட்டு இருக்கேன். ப்ரோ ஏடபிள்யூ மேல இருந்தா சொல்லுங்க. சொல்லுங்க ஏட்டம்மா சொல்லுங்க. என்கிட்ட மான்செட்டுக்கு வந்து வாங்கிக்கிறியா ப்ரோ? இப்பெல்லாம் வேணாண்டா மான்செட்டுக்கு. மான்செட்டுக்கு தான் வச்சிருக்கேன்.
மாசு தக்கலாம் வச்சிருந்தா அவரை மாசமாக்கி விட்டுருவாங்க. ஒக்கால வழி மூட முட்டாமல்லடா வாய. களிமண்ண கரைச்சு வாயில ஊத்தணும் bro. அந்த செருப்பு ஸ்கின் இருக்கு, இதை எடுத்து அடிச்சாதான் உண்டு. எந்த கோணா இங்க பாரு டேய் அரி, இங்க பாரு செருப்பு பாரு, இங்க பாரு நானு இங்க பாரு. அடிக்கிறான் செருப்பால அடிக்கிறான். ரெண்டு பேரும் அடிச்சு. செருப்பால அவன அடிக்கிறான். ஏய் எவ்வளவு சுடுறான்டா. ஐயோ என்னடா ஆச்சு இன்னைக்கு மூமெண்ட்டுக்கு? என்ன அத சொல்ல வந்தியா சுந்தரே? நீ வாயே திறக்கூடாது இல்லையே. ஒரு அட்டாக்கிங் பிளேயரை ஜோன்சரே பண்ண விட்டு ஜோன்சரே நீ ஜோன்சரே ஒழுங்கா பண்ணா உன்னை ஏன்டா கேட்க போகுது? எத்தனையோ ஜோன்சரே பிளேயர் ப்ரொஃபஷனலான ஜோன்சரே பிளேயர்லாம் இருந்தாங்க, அவங்க எல்லாம் விட்டுட்டு ஒன்னே கூப்பிட்டேன். இந்த பாரு இந்த சோனியா யூஸ் பண்றவங்களாம் அவ்வளவு காண்டாகுது. கேர் எடுத்துக்கிறேன்டா. அப்பா அதே ஜோன்சரே ஜோன்சரேல ப்ரொஃபஷனல் ஜோன் பிளேயர்லாம் வச்சிருக்கீங்களா? ஆமா ஜோன் பிளேவா? ஜோன் பிளேயரா? ஜோன் பிளேயர் ஏன் கூட சேர்றாங்களா? என்ன மாதிரியே வாய் வளர்றாங்க. ஷார்ட் ஃபார்ம்ல பேசுவோம். ஒண்ணு தெரியல, இது ஏதோ ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சு வீடியோல எல்லாம் போயிருவாரு. சரி அதை விடுங்க, நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு எங்கேயோ போயிட்டோம். இப்ப முதல்ல வருவான். இப்ப நம்ம இங்க ஒரு 4 பேர் வருவாங்க. என் சிரிப்பு வர மாறுதுடா, ரொம்ப வேற மாதிரி சிரிக்கிறேன்டா. அதான் சொல்றோம்ல காலைல இருந்து மாறிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் போவோம். அசிம் இல்ல ப்ரோ, பொண்ணு மாதிரின்னு சொல்லுவேன் நினைச்சீங்களா? வாய்ப்பே இல்ல. டேய் இது பொண்ணு சிரிப்பெல்லாம் கிடையாதுடா. அது பொண்ணு சிரிப்புலாம் இல்ல, அது நல்லா இருக்குமே. ஏன் சிரிப்பு என்ன சிரிப்பு? அவருக்கு நல்லா தெரியுமே, எத்தனை முன்னாடி பேசுறாரு. ஆனழகன் சிரிப்பு. இந்த பாரு இந்த ஹரி இவன் எப்படி தெரியுமா? இவங்கள தூரம்னு பார்த்தாலே துக்கம் சுத்தி சுத்தி அடிக்குன்னு சொல்லுவேன்ல, துயரம் அந்த மாதிரி கேஸ் இவன். என்னை பிரச்சனையில இழுத்து விடுறதுலே இவன் தான் முதல் ஆளா இருப்பான். உன்னை தான் சொல்றேன் புறம்போக்கு. என்னெல்லாம் பார்த்தா பச்சை படம் நம்புவாங்க, என்னைய போய் சொல்றீங்க. ஆல்ரெடி மூஞ்சில வேற ஒரு மார்க் இருக்கு. இதுல வேற லவ்வர்ஸ் தான். லவ்வருக்கு இங்க வழியா காணும். ஸ்குவாட் ஒரு ஹெல்த் குறைஞ்சிருச்சுன்னா ஸ்குவாட்ன்றாரு. ஏய் ட்ரக்ல உங்க அப்பா போறாரு. இதே ரெக்கார்ட்ல இல்லனா ட்ரக்ல இல்லனா உங்க அப்பா போறான்னு இருப்பான். எங்க அப்பா கேரளாக்கு முள்ளங்கிலோட ஏத்திட்டு போறாரு. போறியா? எங்கடா ஆள காணோம்? நீங்க வேமோட ட்ரீட்மென்ட் பண்றாரா? அது குறையிடுச்சு. ஏய் போடா ஐயோ குர்ரா டேய், அது வேணும்டா. ஒரு சைலன்ஸ் ரங்கடா இருடா, அடிக்கறான்டா அவளோட கப்பலாம் இருக்கு. என்ன சுத்து போட்டாடா. எத்து போட்டா என்னடா ப்ரோ என்கரேஜ் அடிக்கறான் ப்ரோ. டொம்முன்னு என் டேமேஜ் பாத்தீங்க, டேமேஜ்க்கும் கில்லுக்கும் கணக்கே இல்லாத மாதிரி இருக்கு. சுத்து போட்டா என்னமோ ஒரு பயம் வரும் பாத்தீங்களா? வருமா உயிர் பயத்தை கையிலே வருமா? இங்க ப்ரோ செத்துறாரா? செத்துறியா அவன வந்தாத்துல ப்ரோ இந்த எனிமி ப்ரோ நீங்க தூக்கி விடுறா வரத்து பாட்டு. இல்ல அந்த மேல ஓடிட்டு இருக்காங்க. வார் ஓபி. வாவ். ஏய் என்னடா இது? நீ அத அழுத்திட்டீங்கன்னா கூட செத்துங்க. சாவுடா டேய். என்னடா பண்றான்? ஒரு பேர் என்ன தெரியுமா? சூசைட். ஐயோ அவன் இன்னும் சேர்ந்து என்ன கொல்றன்னு சொல்லிட்டு போய் ஒரு ரீ பண்ணிரோம். ஓ ரெக்கார்ட் பண்ணும்போது தான் பாட்டு மாதிரி ஆடிட்டு இருக்கேன். ஏடா இங்க ஒரு கண்ணா வளக்கணும். ரெக்கார்ட் பண்ணாதப்ப விளையாறதே இல்ல. ரெக்கார்ட் பண்ணும்போதெல்லாம் டேய் ஹிஸ்டரிய பாருடா. ஸ்டார்டிங்ல இறங்கனோனே 10 கிலோ எடுத்துருவேன். க்ரோம் ஹிஸ்டரி ஒக்கால ஒளிவேன். என்னத்த பாரு எங்க போது பாரு. யாரு இங்க உட்கார்ந்திருக்கேன்? காயின மட்டும் எடுத்து சொல்லு. தாம்சன் தான் நல்லா அடிக்குது. நான் தூக்கிறேன். டேய் என்ன எலவடா ப்ரோ என்னைய தூக்கிட்டு இருக்க. ஓகே
ஜோனுக்குள்ள போறேன். இங்க வேணாலும் எழுதிருக்கேன். ஓசிக்கல அப்பா பைசன்ல கில் எடுக்கணுங்கிறதுக்காக என்னென்ன வணங்குதா இருக்கு. என்ன ஸ்பீடா உங்களுக்கு வால்னா ஐயோ ஐயோ. இதே இப்போ அதுதான் உழுவுது. அது இந்த நாய்க்கு பொறுக்கல. வர்றான் எவனோ வர்றான். ஏய் அறிவாளா கேடா பிளேயர்னு சொல்லி இன்னும் பண்ணுங்க. என்னது இங்க ஒருத்தர் நிக்கிறான். யாரு நீ? நிக்கிறான்ல நிக்கிறா நிக்கிறாங்க. ரெஸ்பெக்ட் ப்ரோ. நிக்கிறாங்க. நீ கோத்து விட்டு போ. வாடா வாடா ஏய் என்னமோ நடக்குதுடா என் செல்லுக்கு கோளாறு பண்ணுதுடா. இங்கடா இதான் லூட் எடுத்துறாங்க. வாடா டேய் பேக்கப் போடாம என்ன பண்ற? இப்போடா ஏடபிள்யூ என்ன நடந்துச்சு? எனக்கு ஒரு நாள் பேக்கப் வேணும் போலடா. இந்தமா என் காரை உடைக்கிறான் ப்ரோ. ஏடா இவனும் பேச ஆரம்பிச்சிட்டான். நான் காரக்காரன் எத்தனை கார் மாத்த முடியும்? யாரு இப்ப டக்ல தான் வந்தா? இந்த சொல்ல நான் காருக்கு செத்து போடா. எங்கடா ப்ரோ ப்ரோ என்ன பேர் கொண்டு வரானுங்க ப்ரோ. ஏய் ஓமர் வாடா இங்க வாடா டேய். கூப்பிட்டாடா ப்ரோ. ஓகே டேய் என்னை ஒரு வாட்டி இந்த M10 வச்சு தான்டா சொல்லி முடிக்க பாக்குறாங்க. எந்த நம்ம பீச்சறாங்க லோக்கல்ல. இல்ல வளைக்கு நான் லெஃப்ட்ல இருந்து நீங்க தத்தம். முடிச்சிட்டாங்கடா முடிச்சிட்டாங்க. என் வாலே உடைச்சு விட்டாங்க. கைஸ் கேவலமா ஆடுறாங்கிறதுக்காக யாரும் தப்பா எடுத்துக்க கூடாது. சில சமயம் நம்ம ஆட்டம் அப்படிதான் இருக்கும். என்னடா சொல்லி சமாளிக்கிறது? சார்ஜ் இல்ல. அது போன் ரொம்ப ஹீட்டா இருக்குது. ட்ரிபிள் எல் பேஸ் நரிக்கோட்டை கேமர்ஸ் நல்ல கேம் நம்ம வீடியோல நம்ம சேனல்ல இல்ல வேற சேனல். இல்ல ஆமாண்ணா நீ தான் என்ன சாப்பிட்டனாலும் என்ன கேட்குறேன். நானே பாத்துக்கிறேன். இதுனா சொல்லு. இதுல என்ன சாக்கு சொல்றது? ஏய் இவன் யாரு? ஐயோ ஆல்ரெடி நான் பாட்டு மாதிரி ஆடிட்டு இருக்கேன். நமக்குனே வந்தாண்டா ஒருத்தன். ஏய் போடா போடா வரது. எங்க போக? கைஸ் இது என்னோட ஒரிஜினல் கேம் பிளே கிடையாது. சில சமயம் இப்படிதான் சொதப்போம். அதெல்லாம் எடுத்து கூட தப்பா எடுத்து கூடாது. என்கிட்ட ஐடியா இருக்கு. நீங்க வந்து பக்கத்துல கமெண்ட்ரி கொடுக்குறீங்க. உங்க தம்பி விளையாடுறான். இவன் எவனோ வந்துட்டான்டா உள்ள. தூக்கிடா தங்கமே. எம்டத்துக்கு எங்க இருந்து எங்க அடிக்கிறா பாருங்க ப்ரோ. தங்கமே டில்லி. நான் போறேன் தங்கம். இப்ப பாருங்கடா ஆட்டத்தை. கைஸ் இப்ப பாருங்க 1v4 கேம் பிளே. இல்ல நான் சுத்தி சுத்தி அடிக்க போறேன். வாள மாங்கோய் ஒழுங்கா போய் அடிக்க பாரு. கரகாட்டம். என் வாள விட்டு கொல்றே மாதிரி. ஏய் ப்ரோ ஒண்ணா போய் அடிக்கலாம். அழுத்தி பிடி ப்ரோ. ஏய் இவன் ஒருத்தன் மேல நிக்கிறான்டா. ஐயோ மிஸ் ஆயிட்டான்டா. அடிச்சு போடா சாகனா நான் சீக்கிரம் சாவனா. டேய் நான் சாக மாட்டேன்டா. ஒண்ணும் பண்ண முடியாது. ஏய் அவன் டவுன் நான் டவுன்டா. எங்கடா இருக்க? டேய் ஊசி குத்துறான்டா. வந்துட்டு இருக்கோம். போயா லூசு. டேய் அழுத்தி பிடி ப்ரோ நீ. ஏடா பொசுக்கு மரியாதைலாம் பேசிட்ட. தூக்கி விடுறா. அதான் ஃபர்ஸ்ட் சாக சொன்னேன். இப்போ வந்துட்டு என்னைய வந்துட்டு ஏன்டா தூக்கலன்ற. நான் எங்கடா அவனை தூக்குன்னு ஏன்டா தூக்கல நான் கேட்கவே இல்லையடா. தவறுடா ஓமர். ஆஹா நீ நான் ஃபர்ஸ்ட் நான் தூக்கி விட்டுருப்பேன்னு சொல்றேன். தூக்குன்னு தான்டா சொன்னேன். இது என்னடா இது? இங்க வாடானா இங்க வாடா. ஏய் போடா போய் அடறா உட்கார உட்காவன. 3 பேர் இருக்காங்க. எவன அடிக்க? வேற எவனோ கையில அடிக்கிறான். எக்ஸ்க்ளூசிவ் பரத்புரை கேம் பிளே. வேற சுத்தி போட்டானே. பரத் லெஃப்ட் சைடு போடா. லெஃப்ட் சைடு ஒருத்தர் இருக்கான் பாருடா. லெஃப்ட் சைடு ஒருத்தர் இருக்கான் பாருடா. ஒரு ஆள் போடா. வால் இல்ல ப்ரோ. வால் மாதிரி பாட்டு பேல பார்க்கவே முடியாதுடா. இவன் தான்டா என்ன அடிச்சது. வால் இல்ல ப்ரோ. அவனை பாத்துட்டேன் ப்ரோடா. வால் இல்லனியா வால்னு கத்த கம்யூனிட்டி. அது முன்னாடியே சொல்ல வேண்டியதானே. முன்னாடி போட்டு வேண்டியதானே. ஒரு வால் அங்க போட்டு தானே ஓடி வந்தேன். அப்பதானே இறங்குனேன். மக்களே வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரில. உங்களோட கருத்து கணிப்புகளையும் வந்து போகிறதுக்கு முன்னாடி கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போயிருங்க. இந்த வீடியோ தூரம் முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோசமான கேம் பிளேலாம் இருக்காது. சரிங்களா? இந்த வீடியோ தூரம் முடிச்சுக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை கைஸ் அண்ட் லவ் யூ டு ஆல். போயிட்டு வரேன். பை. சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.